இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் வாய்ஸ் ஆப்ரேட்டட் ஸ்கூல் பெல் சிஸ்டம் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதான் மெயின் பவர் ஆன் சுவிட்சு. பவர் ஆன் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து டைமும் டே அண்ட் டிஸ்பிளே ஆகும். இப்போ வந்து நம்ம எப்படி செட்டிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம்குள்ளே போகிறோம். ப்ரோக்ராம்குள்ளே போனால் செட் அலாரம்குள்ளே என்டர் பண்ணுறோம். என்டர்னா மண்டே டியூஸ்டே அப்படின்னு டேஸ் வரும். ஃபஸ்ட்டு மண்டேக்கான டைம் நம்ம செட் பண்ணுறோம். அதில் வந்துட்டு மண்டேயில் வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10 பெல்ஸ் இருக்கலாம், இல்லை அதுக்கு மேலே இருக்கலாம். அதில் வந்து நம்ம என்னென்ன பெல் வேணுமோ இங்கே 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லி லைனாக நம்ம செட் பண்ணிக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஒன்று பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட் பெல்லு மண்டே என்ன டைம் கிடைக்கணும்னு வருது. இப்போ நான் வந்து ஒரு 8 o'clock செட் பண்ணி காட்டுறேன். இது எல்லாமே இந்த ரயில்வே டைமில் தான் செட் ஆகும். மார்னிங் 8 o'clock நான் செட் பண்ணிட்டேன். இந்த மீடியம் இருக்கிறது என்ன அப்படின்னா நம்ம அடிஷ்னலாக மாற்ற சைரனோ இல்லை கேங் பெல்லோ நம்ம எது மாற்றுறோமோ அதோட செட்டிங். இப்போ நம்ம வந்து வாய்ஸில் தான் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா இதை வந்து நன்னு பண்ணிடணும். இப்படி பண்ணிடணும். இதுதான் வந்து வாய்ஸில் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் 0th பீரியட், ஃபஸ்ட் பீரியட், செகண்ட் பீரியட் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்பர். அதுதான் இப்போ நம்ம செட் பண்ண போகிறோம். இப்போ 0ங்கிறது வந்து நம்ம என்ன ரெக்கார்ட் பண்ணி இந்த மெமரி கார்டில் போட்டிருக்கோம். இந்த மெமரி கார்டில் வந்து 99 செட்டிங்ஸ் முதல்ல ஆல்ரெடி ரெக்கார்ட் ஆகிருக்கு. அது என்னென்னா இப்போ 0னா 0th பீரியட், ஃபஸ்ட் பீரியட், செகண்ட் பீரியட் ரெக்கார்ட் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். அதோட நம்பர் தான் இங்கே காட்டுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து 0th பீரியட்னா 0, ஃபஸ்ட் பீரியட்னா ஃபஸ்ட்டு, செகண்டு அப்படின்னு சொல்லி இங்கே செட் பண்ணுறோம். இதை வந்து நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் 2. அது மாதிரி 99 வரைக்கும் நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேவ் பண்ணிட்டோம். அடுத்து செகண்ட் டைமு அப்போ வந்து 8:30னா 8:30 அந்த மாதிரி. இது மாதிரி மண்டேக்கு செட் பண்ணுறோம். அடுத்த டியூஸ்டே அது மாதிரி எல்லா டேஸ்க்கும் நம்ம ஒன்று ஒன்றா வந்து இங்கே செட் பண்ணணும். இப்போ நீங்கள் பேக் போனீங்கன்னா அடுத்த டே டியூஸ்டே அந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம வந்து செட் பண்ணணும். இது எல்லாமே செட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து ரிங்கிங் டைப்பு. இது வந்து எதுக்குன்னா கேங் பெல்லுக்காக. இது நம்ம கேங் பெல் மாட்டியிருக்கோம் அப்படின்னா அந்த கேங் பெல்லுக்குள்ளே ஷார்ட்னா எவ்வளோ நேரம் அடிக்கணும், லாங்னா எவ்வளோ நேரம் அடிக்கணும், மீடியம்னா எவ்வளோ நேரம் அடிக்கணும் அப்படிங்கிற வந்து டைம் செட்டிங். இது வந்து நம்ம இந்த டைமை வேரி பண்ணி பெல்லை லாங்காக அடிக்க வச்சுக்கலாம், இல்லை கம்மியாக பண்ணிக்கலாம், அந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். அதுதான் செட் ரிங்கிங் டைப்பு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹாலிடேஸ் வந்து இப்போது எவ்ரி மந்தில் என்னென்ன ஹாலிடேஸ் வருது, சண்டே ஆர் ஏதாவது கவர்மெண்ட் ஹாலிடேஸ், இதெல்லாம் வந்து நம்ம ஒரு மந்த்லி ரெகுலராக வரதை இங்கே போய் செட் பண்ணிக்கலாம். இதில் போயிட்டு டே 1ல் ஏதாவது லீவ் இருக்கா, இல்லை செகண்டு, தேர்டு அந்த மாதிரி நம்ம வந்து இதில் போய்ட்டு ஒன்று ஒன்றா நம்ம செட் பண்ணிக்கலாம். இது வேணும்னா எஸ்ன்னா, லீவுனா எஸ், இல்லைன்னா நோ அப்படின்னு கொடுத்துட்டு நம்ம ஒன்று ஒன்றுக்கும் சேவ் பண்ணிக்கிறோம். அது மாதிரி எல்லா ஹாலிடேஸுக்கும் எல்லா மந்த்லியும் நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இது ஹாலிடேஸு. இது வந்து டெலிட் அலாரம். ஏதாவது இந்த ஹாலிடேஸில் டெலிட் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து அலாரம் ஏதாவது நம்ம டைம் செட் பண்ணது ஏதாவது வேண்டாம் நம்ம டெலிட் பண்ணோம் அப்படின்னா இதில் போய்ட்டு நம்ம டெலிட் பண்ணிக்கலாம். அடுத்தப்பன் இது வந்து செட் ரியல் டைம் கிளாக்கு. இதில் ஏதாவது நம்ம ரியல் டைம் கிளாக்கில் ஏதாவது சேஞ்சஸ் ஆகிருக்கு, டேயில் ஏதாவது சேஞ்சஸ் ஆகிருக்கு, டேட்டில் ஏதாவது சேஞ்சஸ் ஆகிருக்கு, டேயில் ஏதாவது சேஞ்சஸ் ஆகிருக்கு, எதாக இருந்தாலும் நம்ம இங்கே மாடிஃபை பண்ணிக்கலாம். அது ரியல் டைம் கிளாக்கில். அடுத்தது வந்து காப்பி அலாரம்னா இப்போ மண்டேயில் பண்ணது வந்து எனக்கு சேம் அடுத்த டியூஸ்டேக்கு வேணும் அப்படின்னா ஒன்று நம்ம டேரெக்டாகவே காப்பி பண்ணிக்கலாம். மண்டேயில் வச்சுட்டு காப்பி கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்ததுக்கு காப்பி ஆயிடும். அடுத்தது வந்து இதுதான் டெஸ்ட் MP3. இந்த நம்ம மெமரி கார்டு போட்டிருக்கோம்ல, அதில் சேவ் பண்ணிக்கிறது என்னென்ன நம்பரில் என்னென்ன வாய்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுறதுக்காக. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஒன்று செக் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 1 இருக்குது. 1னா என்ன இருக்குது அப்படிங்கிறது செக் பண்ணுறதுக்காக நான் சும்மா கொடுக்குறேன். This is 0 period. அடுத்தது ஃபார் எக்ஸாம்பிள் சும்மா நான் 6ன்னு செட் பண்ணுறேன். ஆல்ரெடி இதெல்லாம் ப்ரீவியஸாக இதில் This is period number 5. இது எல்லாமே ஆல்ரெடி ப்ரீவியஸாக வந்து மெமரி கார்டில் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இது நம்ம வேணாலும் நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் எப்போ வேணாலும். இல்லை நம்ம அடிஷ்னலாக வேறு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் நம்ம வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி இதில் நம்பர் வைஸ் இதில் போட்டுடணும். போட்டோம் அப்படின்னா அந்த நம்பர் இங்கே செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த நம்பர் இங்கே வரும். அது மாதிரி நீங்கள் என்ன கொடுத்துட்டீங்கனாலும் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி பில்லு, இது மாதிரி டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸு நம்ம ரெக்கார்ட் பண்ணி இந்த நம்பரில் நம்ம சேவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கேட்குறோமோ அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும்.
ஓகே, இதோட பேசிக் டெமோ நம்ம பார்த்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடிஷ்னலாக வந்து இதில் ஆம்ப்ளிஃபையர் நம்ம கனெக்ட் பண்ணி இப்போ நம்ம வந்து கேட்டது எல்லாமே இன்பில்ட் ஸ்பீக்கரில் இது நம்ம வந்து ஸ்கூலில் மாட்டணும் அப்படின்னா கிளாஸ் ரூம்ஸில் ஸ்பீக்கர் இருக்கும். இப்போ நம்ம ஆம்ப்ளிஃபையரோட ஆக்ஸ் எடுத்து இங்கே நம்ம மாட்டிட்டோம்னா இது எல்லா ஸ்கூல்ஸுக்கும் கேட்கும். இந்த டிவைஸில் என்ன அடிஷ்னல் ஆப்ஷன்னா இங்கே வந்து ஸ்பீக்கரை மாட்டுறதுக்கான ஆப்ஷனும் இருக்கும். இங்கே வேணால் 2 ஸ்பீக்கரும் மாட்டிக்கலாம், இதில் வந்து மைக்கும் மாட்டிக்கலாம். மைக் மாட்டிட்டு நம்ம இந்த மைக்லேயே வந்து நம்ம பேசினா இந்த டிவைஸ் கனெக்ட் ஆகிருக்கனால அந்த மைக்கில் நம்ம பேசுகிறது இந்த கிளாஸ் ரூம் கேட்குது. இதை ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மைக் ஆன் ஆயிரும், மைக்கில் பேசுகிறது கேட்கும். வேணால் அடிஷ்னலாக இதையும் மாட்டிக்கலாம். தேங்க்யூ.